මීඩියාස් වල ගොඩක් යනවා කට්ටිය කතා කරනවා. ඒගොල්ලෝ කියනවා මේ අපි වසගෙනිච්ච කියලා. ஊடகங்களில் பலரும் பலவிதமாக பேசுகிறார்கள். நான் எனது சகோதரனுக்கு விஷத்தை கொண்டு சென்றதாக கூறுகின்றார்கள். நான் ஒருபோதும் என்னுடைய சகோதரனுக்கு விஷம் கொண்டு போக மாட்டேன். நாம் சனிக்கிழமைகளில் அவரை பார்க்க வருவோம். அவர் எப்போதும் அதிகளவில் உணவை எடுத்துக்கொள்ள மாட்டார். அவர் பகல் நேரத்திலும் சாப்பிடுவதற்கு பான் கேட்பார். அவர் சொல்லும் அளவுக்கு அதிகளவு உணவை எடுத்துக்கொள்பவர் அல்ல. நான் தான் கடையிலிருந்து உணவு பொதியை எடுத்துச் செல்வேன். அவ்வாறு இல்லை என்றால் அம்மா சமைத்துக் கொடுக்கும் உணவையே எடுத்துச் செல்வேன். அதிகமாக உணவை எடுத்துச் சென்றாலும் அவர் சாப்பிட மாட்டார். அவருடைய பழக்கம் அது. இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான கதை நாட்டிலிருந்து இல்லாது போக வேண்டும். நாமும் அதனை விரும்புகின்றோம். நாம் சட்டத்தை மதிக்கின்றோம். அவருக்கும் இதனை சரியான முறையில் செய்து முடிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளது. හරියාකාරව නිසියාකාරව කරන්න කියන එක විතරයි කියන්නේ. අපි එළියට ගන්න කියන එක නෙමෙයි මේ කියන්නේ. මේක නවත්තන්නවත් එළියට ගන්නවත් කියලා නෙමෙයි කියන්නේ.